கீழே அழகான இந்த குட்டீஸ் வீடியோஸ் தெரிஞ்சு பார்த்தீங்களா, இவங்களை எல்லாருமே வந்து நம்ம இப்போ வந்து சேல் பண்ண போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட டிஎம் பண்ணி வந்து ப்ரோ ஷிட்ஜு பப்பி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருந்தாங்க. நம்மக்கிட்ட இப்போ வந்து 5 ஃபீமேலும் 2 மேல் டாகும் அவைலபிளாக இருக்குது. இவங்களாம் வந்து 43 days பப்பீஸு. இவங்களை நம்ம வந்து ஒரு நல்ல ரீசனபிளான ப்ரைஸில் வந்து தான் சேல் பண்ண போகிறோம். ப்ரைஸ் அதிகமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. உங்களுக்கு ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் தான் தேவைப்படுது. என்னன்னா பப்பீஸை வந்து நல்லா கேர் பண்ணி நல்லா வளர்த்தாவே போதும். உங்களுக்கு நீங்கள் உங்கள் குவாலிட்டிலாம் பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்காங்கன்னு. இவங்களை நீங்கள் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து நல்ல குவாலிட்டியில் பப்பி கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நீங்கள் இதை பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இவங்களோட மதர் அண்ட் ஃபாதரோட வீடியோவும் நான் கீழே வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன், அவங்களையும் பாருங்கள். பப்பீஸ் எல்லாமே வந்து சென்னையில் தான் இருக்குது. நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா தாராளமாக நேர்லேயே வந்து பப்பியை பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நான் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.